இந்த மேடையில் அன்றிருக்கும் அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ் எதிரிமார்கள் எழுதிய கல்லறை வெளிச்சம் என்ற நூலில் இருந்தெடுக்கப்பட்ட தமிழ்நாய் வாழ்வோம் தமிழுக்காய் வாழ்வோம் என்ற கவிவரியாலே உங்கள் தாய்மொழி. தமிழ்தான் எங்கள் தாய்மொழி, தமிழனுக்குதுவே உயிர்மொழி. அலைமிழ்ந்த வறுமை வந்து அவதியுற்ற நாளிலும் ஐயமிட்டு உண்ணுகின்ற அறிவு சொல்லும் தமிழ் மொழி. பொதுகையிலே பிறந்து முச்சங்க சபையிலே வளர்ந்து கம்பன் கவியிலே மலர்ந்து இலச மொழியே உந்தன் பெருவு கண்டு புறமுதுவு காட்டி ஓடிப்பானான். இன்றோ இங்கே இவன் தமிழன் என்பதுவே மறந்து போனான். முரசு கொட்டு உன்னை கண்விழிக்க செய்வதா, இல்லை உன் இனம் மண் மூடி போன பின்பு விழித்திறக்க செய்வதா? தமிழுக்காய் ஒரு குரல் கொஞ்சம் செவிமடித்தது. குறிஞ்சி முல்லை மருதன்னைதல் பாலை என்று உன் குடிமக்கள் வாழ்ந்த பெருமை அறிவாயோ? கொடிக்காய் கொடி முல்லைக்காய் தன் பேரில் தானம் செய்த பாரியை நீ அறிவாயோ? நெற்றிக்கண் திருப்பினும் குற்றம் குற்றமே என்று ஈஸ்வரன் வாதித்த முச்சங்கத்தின் முப்பேர் புலவர் நக்கேரியை நீ அறியாமல் போனாயோ? இரண்டடே ஏழு சீர்கள் உலகப்பது மறையாம் இருக்குறள் இயல்பியலும் இலக்கியம் பிணைந்த நீதி நூல் நையன் வள்ளுவன் தந்த ஒப்பற்ற இலக்கியம். இலக்கியம் ஒருபுறம் இருக்க மறுபுறம் காப்பியம் ஆண் சோழர் காலம், அது காப்பிய காலம். சிலப்பதிகாரம் மணிமேகலை சீவக சிந்தாமணி வளையபதி குண்டல தேசியனம் ஐம்பெருங்காப்பியங்களை கரம் பிடித்து உலா வந்த வசந்த காலம். இப்படி ஆண் சிங்கங்கள் ஒரு முனையில் கர்ஜிக்க மறுமுனையில் என் தமிழ் மூதாட்டி அவ்வை ஆத்திச்சூடி நறுநடி காட்டி நெல்லியை கொடையாய் வென்று சுற்ற பத்திருக்கும் சுடாத பலத்திற்கும் விடை தெரிய உன் பாட்டியை மறவாயோ தமிழா, அறிவாயோ தமிழா? சிலம்பால் கொலையுண்டு சினத்தால் அனல் கொண்டு நீதி கையில் நீட்ட பாண்டின் நெடுஞ்செழியரின் வரலாறும் உண்டு. மரபால் ஆயிரம் படைத்தும் புது கவிதையில் புதுமை படைத்தும் உன் தாயின் தாரத்தின் கைப்பிடித்து அழைத்து வந்த என் முண்டாசு கண்ணனை நீ அறியாமல் போனது கூத்தாய் இருக்கிறது, கேலி கூத்தாய் இருக்கிறது. அன்றோ தமிழ் வளர்த்த ஒரு கூட்டம், இன்றோ தமிழ் அளித்த ஒரு கூட்டம். ஆங்கில மொழிக்கு சீப்பு கம்பள வரிசு உன் வரிசையில் முட்டி மோதி வந்து நின்ற வெக்கமில்லையா தமிழா? தமிழ் மொழிக்கு காணுன்றல்ல உன்னை நினைத்தேன், ஆனால் நீயோ ஆங்கிலத்திற்கே குடைப்பிடித்தாய். வெள்ளையை மிழ்ந்த சிலை பஞ்சாமிர்தம் என்பதா, இல்லை பாராண்ட தமிழை மண்மூடி பிரிக்கதா? நான் கேட்கிறேன், வள்ளுவன் ஆங்கிலம் படித்தானா, இல்லை வெள்ளைக்காரன் தான் உனக்கு அப்பனா? கண்ணிருந்தும் குருடனானாய், செவிருந்தும் செவிடனானாய். உண்மையை நீ மறந்து போனாய், உண்மையை நான் உரைக்கிறேன் கேள். செம்மொழியினை கண்டு வெள்ளைக்காரன் கூட தன் பேரவே வீரமாமுனிவர் என்று மாற்றிய வரலாறு உண்டு. அவன் கல்லூரியிலே இங்கு தமிழ் மன்னவன் உறங்குகிறான் என்று கூறிய நினைவு சின்னமும் உண்டு. எத்தனை மறந்த உனக்கு சிலந்தி வலையின் சிறைவாசமா? போதும் போதும், பிதற்றி பிதற்றினால் கழித்தது போதும். தமிழுக்காய் ஒரு போர், தமிழத்திற்காய் ஒரு போர். முரண் கொண்டு புளிய